ஈகோ ப்ளஸில் இருக்குது. ஐடியல் ஸ்பீடு 1000 RPMல ஓடுது. பவர் மோடுக்கு சேஞ்ச் பண்ணுறேன். லைட்டாக உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். டென்ஷனாக இருக்குது. டூர்க் டிராக்டர்னு சொல்லிட்டு இங்கே போட்டிருக்கிறாங்க. அது டர்க்கியில் இருக்கக்கூடிய CNH பிளான்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா HP பவர் மோடில் யூஸ் பண்ணுறப்போ டிராக்டரோட இன்ஜின் ஹார்ஸ் பவர் 65 HP, PTOட ஹார்ஸ் பவர் பார்த்தீங்கன்னா 64 ஹார்ஸ் பவராக கிடைக்கும். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் செல்வகுமார். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நியூ ஹாலண்டில் இப்போ ரீசெண்டாக லான்ச் ஆகிருக்க CRDI மாடல் பற்றி பார்க்கலாங்க. CRDIயில் கிளாசிக் டிசைனில் பார்த்தீங்கன்னா 2 மாடல் வந்து லான்ச் ஆகிருக்கு. 65 HP கேட்டகரியில் 5620, 75 HP கேட்டகரியில் 5630ன்னு சொல்லிட்டு 2 மாடல்ஸ் வந்து லான்ச் ஆகிருக்கு. இதில் என்ன ஸ்பெஷல் இருக்குது CRDIயில் இப்போ எல்லா பிராண்ட்லேயும் லான்ச் ஆகிட்டுருக்கு, இப்போ நியூ ஹாலண்டில் என்ன ஸ்பெஷலாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ சேனலுக்கு யாராச்சும் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சதுனா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது அப்படியே பார்த்தீங்கன்னா கிளாசிக் டிசைனுங்க. ஆனால் 5620, 5630, 65, 75 HP பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இருக்குது. ஆனால் என்னென்னா வந்து நம்ம ஏரியாவில் வந்து யூசேஜ் இல்லை. ஹையர் HP கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா எக்ஸல் சீரிஸ் வந்து போனதுனால இந்த மாடல்ஸ் வந்து அதிகமாக நம்ம சவுத் இந்தியாவில் ரீச் ஆகலை. பட் CRDI மாடல்ஸில் பார்த்தீங்கன்னா இவங்க லான்ச் பண்ணதே இந்த மாதிரி சீரீஸில் தான், கிளாசிக் டிசைனில் இந்த சீரீஸில் தான் லான்ச் பண்ணிக்கிறாங்க CRDI மாடல்ஸு. ஸோ இந்த மாடல் டிசைன் எல்லாம் எப்படி இருக்குது, என்னென்ன ஆப்ஷன்லாம் கொடுத்துக்கிறாங்க நியூ ஹாலண்ட் சைட்லேருந்துன்னு சொல்லிட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நியூ ஹாலண்டு பார்த்தீங்கன்னா இந்த மாடல் வந்து டர்க்கியிலேருந்து பார்த்தீங்கன்னா இம்போர்ட் பண்ணி அசம்பிள் பண்ணி இந்த CRDI மாடல் வந்து கொடுத்துக்கிறாங்க. இன்ஜின் எஸ்பெஷலி இன்ஜின் பார்த்தீங்கன்னா டர்க்கியிலேருந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி இங்கே இம்போர்ட் பண்ணி கொடுத்துக்கிறாங்க. நியூ ஹாலண்ட் 5620 TXல A4 வெர்ஷன் 4 சீரீஸில் பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டர் வருது. இப்போ CRDIன்னா என்ன, CRDI வந்து இப்போ எதுக்கு எல்லா செக்மெண்ட்லேயும் டீசல் இன்ஜின் செக்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா டீசலாக இருந்தாலும் சரி, பெட்ரோலாக இருந்தாலும் சரி, எல்லா செக்மெண்ட்லேயும் ஆட்டோமொபைலில் டிரான்ஸ்போர்ட்லேருந்து இப்போ அக்ரிகல்ச்சர் வரைக்கும் அப்டேட் பண்ணுறதுக்கான ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா பொல்யூஷன் கண்ட்ரோல் பண்ணுறக்காக தான். மெயினான ரீசன் அதுதான். எலக்ட்ரானிக் ஃபியூல் இன்ஜெக்ஷன் சிஸ்டம் வந்து கொண்டு வரக்கான மெயின் ரீசனே அதுதான். அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா கேட்டலிட்டிக் கன்வெர்ட்ரு, EGR, ஃபியூல் பம்ப் வந்து எலக்ட்ரானிக் பம்ப் கொடுத்து அக்யூரேட்டாக வந்து ஃபியூல் டைமிங் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி அக்யூரேட்டாக டீசல் வந்து ஸ்ப்ரே ஆகிற சிஸ்டம், ஃபயரிங் ஆகி பவர் வந்து ப்ரொடியூஸ் ஆகிறது பார்த்திங்கன்னா அக்யூரேட்டாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி சிஸ்டம்லாம் இன்ஜின் செக்மெண்ட்டில் வந்து டீசல் இன்ஜின், பெட்ரோல் இன்ஜின் செக்மெண்ட்டில் கொண்டு வந்ததுக்கான ரீசன் பார்த்திங்கன்னா மேஜரான ரீசன் இது தான். 5620 65 HP கேட்டகரியில் வருது. இதில் மெயினான ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா PTSP 64 HP, 65 HP பவர் மோடில் யூஸ் பண்ணுறப்போ டிராக்டரோட இன்ஜின் ஹார்ஸ் பவர் 65 HP, PTOட ஹார்ஸ் பவர் பார்த்தீங்கன்னா 64 ஹார்ஸ் பவராக கிடைக்கும். அதனால் எந்த ஒரு ஹெவியான யூசேஜ் எடுத்துகிட்டு போனாலும் இதோட பர்ஃபார்மன்ஸ் வந்து PTO ஒர்க்கில் வந்து சூப்பராக இருக்கும். மெயினாக பார்த்தீங்கன்னா ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, இந்த மாதிரி கிளாசிக் டிசைன் மாடலில் பார்த்தீங்கன்னா கட்டாக்சில் வரும். கட்டாக்சிலில் என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குன்னா, லோடு வந்து உட்கார்றது பின்னாடி டயரில் மட்டும் உட்காரும். அப்போ என்னென்னா புல்லிங் பவர் வந்து அதிகமாக இருக்கும். கட்டாக்சில்னால் இது புல்கி ரிடக்ஷன் ஆக்சில், ரிடக்ஷன் யூனிட்டு ஹப்பு கிட்ட வரும். அதனால் சடன் டார்க் கிடைக்கும். எந்த ஒரு இழுவைத்திறனில், அதாவது புல்லிங் பவரில் என்ன ஒரு இம்ப்ளிமெண்ட் போட்டாலும், MB ஃப்ளோவாக இருந்தாலும் சரி, டிஸ்காக இருந்தாலும் சரி, இல்லை கல்டிவேட்டரில் என்ன டைப் ஆஃப் கல்டிவேட்டர் யூஸ் பண்ணாலும் சரி, இல்லை ஹாலேஜில் ட்ரெய்லரே போட்டாலும் சரி, புல்லிங் பவர் வந்து சடன் புல்லிங் பவர் இருக்கும். டக்குன்னு இழுத்துட்டு போக பார்க்கும். நல்ல ஒரு டார்க் இருக்கும். வீல் டார்க் வந்து சடனாக கிடைக்கும் இந்த ஆக்சிலை பொறுத்த வரைக்கும். அந்த மாதிரி ஒரு ஆக்சிலோட PTOலேயே நல்ல ஒரு பவரோட கொடுத்ததுனால இது ஒரு ஆல்ரவுண்டராக இருக்கும் இந்த HP கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா. இது வந்து க்ரீப்பர் ஆப்ஷனோட வருதுங்க. அதெல்லாம் என்னென்ன டீட்டெயில்ஸ், க்ரீப்பரில் என்ன ஸ்பீடு கொடுத்துருக்காங்கன்னு எல்லாமே தெளிவாக பார்க்கலாம். டிசைன் வைஸ் பார்த்தீங்கன்னா கிளாசிக் டிசைனில் இருக்கும். ஓல்டு டிசைனுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குன்னா, டாப் போர்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா வென்டிலேஷன் கொடுத்துருப்பாங்க. இதுக்கு இன்ஜினுக்கு வென்டிலேஷன் பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட்லேயும் வென்டிலேஷன் இருக்கும். இந்த மாடல் டிராக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா அதிகமாக ஹீட்டே ஆகாதுங்க. நல்ல ஒரு கூலிங்காக இருக்கும். ஏன்னா இதோட டிசைன் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி இருக்கும். இன்ஜின் ரூம் ஏரியாவிலேருந்து ஃப்ரண்ட் கூலிங் ரூம் ஏரியா வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் வந்து நல்லாயிருக்கும் இந்த டிசைனை பொறுத்த வரைக்கும். பானட் வந்து ஃப்ரண்ட் போர்ஷன் ஓப்பன் பண்ணிக்கலாங்க, சைடு போர்ஷன் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஆஸ் யூஸ்வல் பார்த்தீங்கன்னா கிளாசிக் டிசைனில் வந்ததே தான், அதே மாதிரி தான் இருக்கும். இன்ஜினுக்கு ஃப்ரண்ட் ஏரியான்னு பார்த்தா க்ளீனாக டிசைன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ECM போர்டு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மெயினான கூலிங் ஏரியா எல்லாமே பார்த்தீங்கன்னா கூலிங் சிஸ்டம் எல்லாமே ஃப்ரண்ட்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. ஃப்ரண்ட்டில் எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா வெயிட்டு கேரி பண்ணுற மாதிரி ஒரு சேஸ் பிட் இருக்கும். அதில் ஹூக் பின்னோட வந்துருங்க. அதுக்கடுத்து சேஸ் இருக்கும். சேஸில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்ரி வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. அதுக்கடுத்து ஆயில் கூலர் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க.
டீசல் ஆயில் கூலர் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. டர்போ இன்டர்கூலர் இருக்கும், ரேடியேட்டர் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த கூலிங் சிஸ்டம்லாம் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. அடிஷ்னலாக இந்த ஒரு கூலிங் சிஸ்டம் ஆட் ஆகும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. இதில் ECM போர்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஃப்ரண்ட் ஏரியாவில் ஃபிக்ஸ் பண்ணதுனால பார்த்தீங்கன்னா இந்த போர்டுக்கு வந்து அதிகமாக ப்ராப்ளம் வராது, ஹீட் வந்து அதிகமாக போகாதுங்க. இந்த ஏரியாவுக்கு பார்த்தீங்கன்னா ECM போர்டு வந்து வாட்டர் இது தண்ணி படாமல் இருக்கணும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹீட் ஆகாமல் இருக்கணும். அது அப்போ தான் லைஃப் வரும். மெயினான போர்ஷனே இதுதான். இதில் தான் ப்ரோக்ராம் எல்லாம் ஃபீட் பண்ணி வச்சுருப்பாங்க. இன்ஜினுக்கு வந்து ஃபியூயல் டைமிங் வந்து எந்த டைமிங்கில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டைமிங்கும் இதில் தான் இருக்கும். 3 HP கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான போர்டு இதுதான். அதாவது ஒரு மதர் போர்டுன்னு சொல்லலாம், அந்த மாதிரி ஒரு கண்ட்ரோல் போர்டு இது. இந்த போர்டு வந்து கரெக்டான பிளேஸ்மெண்ட் பண்ணிக்கிறாங்க நியூ ஹாலண்டில். ஃப்ரண்ட்லலாம் ஸ்க்ரீனெல்லாம் கொடுத்துருப்பாங்க. ரேடியேட்டருக்கு பார்த்தீங்கன்னா டஸ்ட்டெல்லாம் எதுவும் போய் லாக் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஸ்க்ரீனும் கொடுத்துருப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இன்ஜின் இன்ஜினை பொறுத்த வரைக்கும் இதில் நியூ ஹாலண்டோட ஃபியட் பவர் ட்ரெயின் டெக்னாலஜியோட ஃபியட் இன்ஜின் வந்து கொடுத்துருக்காங்க. இவோகா இன்ஜின் சொல்லுவாங்க, அதே இன்ஜின் தாங்க கொடுத்துருக்காங்க. டர்போ சார்ஜர் வித் இன்டர்கூல்டு இன்ஜின் வந்து கொடுத்துருக்காங்க. ஹை ப்ரெஷர் ஃபியூயல் இன்ஜெக்ஷன் சிஸ்டத்தோட, அதாவது CRDI பம்போட பார்த்தீங்கன்னா இந்த இன்ஜின் வந்து கொடுத்துருக்காங்க. இன்ஜினோட சிலிண்டர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 3 சிலிண்டர் இன்ஜின் வந்து கொடுத்துருக்காங்க. தனித்தனி ஹெட் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் 3000 cc கொண்ட இன்ஜின் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் இன்ஜினை பொறுத்த வரைக்கும் இதில் பம்பு ஃபியூயல் சிஸ்டம் எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்ஜினுக்கு லெஃப்ட் சைடில் ரைட் சைடில் கொடுத்துருப்பாங்க. CRDI பம்பு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபியூயல் ரயிலு எல்லாமே பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் கொடுத்துருப்பாங்க. இது மெயினான கான்செப்ட் எப்படின்னா, டீசல் வந்து ப்ரோக்ராம் பண்ணிடுவாங்க. ப்ரோக்ராம்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோக்ராம் எப்படி ஒர்க் ஆகுன்னா, கிராங்க் சென்சாரு, கேம் சென்சாரு, அந்த மாதிரி சென்சார்லாம் கொடுத்துருப்பாங்க. அந்த சென்சார் பார்த்தீங்கன்னா கேம் சாஃப்ட்டு கிராங்க் சாஃப்ட்டோட ரொட்டேஷனை கால்குலேட் பண்ணி அந்த ரொட்டேஷனுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபியூலை வந்து ஃபீடிங் பண்ணும். இன்ஜெக்டருக்கு வந்து சிக்னல் கொடுத்து உள்ளே ஃபீடிங் பண்ணுற மாதிரி சிக்னல் வந்து கொடுக்குங்க. கரெக்டாக வந்து அந்த பவர் ஸ்ட்ரோக்கில் வந்து அக்யூரேட்டாக வந்து டீசலை வந்து உள்ளே ஸ்ப்ரே பண்ணுங்க, சேம்பருக்கு ஸ்ப்ரே பண்ணுவோம். அதனால் வந்து ஃபியூயலோட பவர் வந்து முழுசாக கிடைக்கும். மெக்கானிக்கல் பம்பில் என்ன ஒரு அட்வான்டேஜ் இருக்குன்னா, கொஞ்சம் நாள் போயிட்டு அதோட தேய்மான வீரன் டேயர்னால பார்த்தீங்கன்னா அது வந்து மாறக்கான வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து எலக்ட்ரானிக் சோலினாய்டு இன்ஜெக்டரில் வந்து அந்த மெசேஜ் வந்து வராது. கரெக்டான சர்வீஸ் பண்ணிவிட்டு கரெக்டான ப்ராப்பரான மெயின்டெனன்ஸ் பண்ணாவே போதும். இதுவுமே நல்லா வந்து லைஃப் கொடுக்குங்க. இந்த இன்ஜினை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்குறாங்க. மேனுஃபேக்சரிங் டேட்டு, சீரியல் நம்பரு, இன்ஜின் ஃபேமிலி எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்குறாங்க. இன்ஜினோட பவர் இங்கே கொடுத்துருக்குறாங்க. 48.5 kW அட் 2300 RPMல 65 HP ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி இந்த இன்ஜின் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த இன்ஜினுக்கு வந்து 3 ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. பவரு ஈகோ ப்ளஸ்ன்னு சொல்லிட்டு, பவரில் வந்து 65 HP ஆகும், ஈக்கோவில் வந்து 60 HP ஆகும், ஈகோ ப்ளஸில் வந்து 55 HP ஆகும் உங்களுக்கு ஒர்க் ஆகும். நீங்கள் வந்து அந்த பவர் ஈகோ ப்ளஸ் பவர் வந்து செலக்ட் பண்ணுறப்ப RPMல லைட்டாக உங்களுக்கு ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். அந்த ஒரு மைல்டு டிஃப்ரென்ஸ் தெரியும் உங்களுக்கு. எப்படின்னா ஒரு 1300 RPMல ஓடுதுன்னா பவர் மோட செலக்ட் பண்ணுறீங்க ஈகோ ப்ளஸ்லேருந்து அப்படின்னா சடனாக RPM ரைஸ் ஆகும். அந்த ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து காமிக்கும். அது வந்து நீங்கள் ஃபியூயல் லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி அர்த்தம். அதுதான் இதோட வேலையை. இப்போ எப்படின்னா மெக்கானிக்கல் பம்பில் வந்து நம்ம 55 HP ஆக்கிறத 60 HP மாற்றலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 55 HP 50 HP மாற்ற முடியும். அந்த வேலையை வந்து இந்த ECM போர்டு எலக்ட்ரானிக் சிஸ்டம் கொடுத்ததுனால சிங்கிள் சுவிட்சில் வந்து நம்ம ப்ரோக்ராம் மூலமாக மாற்றிக்கிற மாதிரி. அதுதான் இதோட மெயின் ஸ்பெஷாலிட்டியே சொல்லலாம் CRDI இன்ஜினை பொறுத்த வரைக்கும். இந்த இன்ஜின் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, PTHP, SFC வேல்யூ எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே மென்ஷன் பண்ணிக்கிறாங்க. மேக்ஸிமம் PTO பவர் 64 HPங்க இங்கேயே மென்ஷன் பண்ணிட்டாங்க, 64 HPன்னு. இதில் SFC பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான வேல்யூங்க, 194 கிராம் பர் HP ஹவரில் வந்து கொடுத்துருக்குறாங்க. 194 கிராம் பர் HP ஹவருங்கிறது பார்த்தீங்கன்னா நான் டர்போ இன்ஜினில் தான் மேக்ஸிமம் வரும். இது டர்போ இன்ஜினுக்கே பார்த்தீங்கன்னா இந்தளவுக்கு வேல்யூ கம்மியாக கொடுத்துருக்குறாங்க. அதனால் ஃபியூயலிங் அதாவது டீசல் மைலேஜ் வந்து இந்த டிராக்டரை பொறுத்த வரைக்கும் CRDI இன்ஜின்லேயே பார்த்தீங்கன்னா நல்ல மைலேஜ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதோட இந்த கட் ஆக்சலோடு இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா டிராக்டரோட பர்ஃபார்மன்ஸ் வந்து சூப்பராக இருக்கும். இந்த இன்ஜினை வந்து ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறாங்க, சவுண்டு எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். அதே மாதிரி ஆப்ரேட்டர் ஏரியாவெல்லாம் பாருங்கள் எந்தளவுக்கு அப்டேட் பண்ணிக்கிறாங்கன்னு. ஃபுல் மேட் ஃபினிஷிங் கொடுத்து நீட்டாக இருக்கும். ஸ்டார்ட் பண்ணணுன்னா இந்த கீர் வந்து நியூட்ரல் இருக்கணும். நியூட்ரல் இருக்கான்னு சொல்லிவிட்டு நியூட்ரல் லைட் வந்து உங்களுக்கு தெரியும் கன்சோலில்.
ஈகோ ப்ளஸில் இருக்குது. ஐடியல் ஸ்பீடு 1000 RPMல ஓடுது. பவர் மோடுக்கு சேஞ்ச் பண்ணுறேன். லைட்டாக உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். இது ஈகோ. என்ன மோடு சேஞ்ச் பண்ணுறீங்கன்னு சொல்லிவிட்டு அதை கன்சோலில் வந்து உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். இன்ஜினோட நாய்ஸ் பாருங்கள், ஒரு துளி கூட நாய்ஸே இருக்காது. அதே மாதிரி வைப்ரேஷன் டெஸ்ட்டே பண்ணாலும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ நேரம் ஆப்ரேட் பண்ணாலும் வைப்ரேஷனும் இருக்காது, இன்ஜின் நாய்ஸ் அதிகமாக இருக்காது. அதனால் யூஸ் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கம்ஃபர்ட்டாக இருக்கும். இப்போ வர ஜென்ரேஷனுக்கு எல்லாருமே பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்ட் பண்ணுறது தான். டிராக்டரில் ஆப்ஷன் வைஸும் நல்லா இருக்கணும், கம்ஃபர்ட்டும் நல்லா இருக்கணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அது மினி செக்மெண்ட்லேருந்து ஹையர் HP செக்மெண்ட் என்ன செக்மெண்ட்டாக போயிட்டாலும் இந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்து எல்லாத்துக்கிட்டேயும் இருக்குது. கம்ஃபர்ட் மெயினாக வேணும். இன்ஜினை வைப்ரேஷன் கம்மியானவே பார்த்தீங்கன்னா கம்ஃபர்ட் வந்து நல்லாயிருக்கும். இதில் இன்ஜின் நாய்ஸும் இல்லை, வைப்ரேஷனும் இல்லை, நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. டர்போ யூனிட்டெல்லாம் பாருங்கள், சின்னதாக இருக்கும். இது வந்து ஈஜிஆருங்க, இது கேட்டலிட்டிக் கன்வெர்ட்டர் இங்கே கொடுத்துருப்பாங்க. ஈஜிஆர் செக்ஷன் வந்து அந்த சைடு கொடுத்துருப்பாங்க. ஈஜிஆர் அந்த சைடு இருக்கும். எக்ஸாஸ்ட் கேஸ் ரீசர்க்குலேஷன். இதில் ஹைட்ராலிக் செக்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த சைடு கொடுத்துருக்காங்க. ஓல்டு மாடலில் ரைட் சைடு கொடுத்துருப்பாங்க, இதில் லெஃப்ட் சைடு கொடுத்துருக்காங்க. இதில் ஹைட்ராலிக்கை பொறுத்த வரைக்கும் 2 பம்ப் வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா பின்னாடி ஹிட்ச் ஒர்க்கும், இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஸ்டேரிங்க்கும் இருக்குது. இதில் மொத்தம் 3 விதமான ஹைட்ராலிக் ப்ரெஷர் ஆப்ஷன் இருக்குது. பின்னாடி அசிஸ்டன்ட் ரேம்ப் வந்துச்சுன்னா ஒரு மாதிரி சிசி இருக்கக்கூடிய பம்ப் வரும். அசிஸ்டன்ட் ரேம்ப் இல்லைன்னா ஒரு மாதிரி சிசி இருக்கக்கூடிய பம்ப் வரும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 3 கேட்டகரியாக நீங்கள் ஹைட்ராலிக் ப்ரெஷரை வந்து பிரித்து வாங்கிக்கலாம். அது பேஸ்டான அப்ளிகேஷனை பொறுத்து, பேஸ்டான யூசேஜ் பொறுத்து நீங்கள் வாங்கிக்கலாங்க. இதில் இன்ஜின் ஆயில் கூலர் இங்கே இருக்கும். இது வந்து இன்ஜின் ஆயில் கூலருங்க. இன்ஜின் ஆயில் ஃபில்டர் இங்கே இருக்கும். இது வந்து நார்மல் இன்ஜினுக்கும் இதுக்கும் இது ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து இருக்கும். இந்த கூலிங் யூனிட் வந்து நார்மல் இன்ஜினில் இருந்திருக்காது, இது வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இன்ஜின் ஆயில் ஃபில்ட்ரு, ஹைட்ராலிக் ஃபில்ட்ரு வந்து இங்கே இருக்கும். இன்ஜின் ஆயில் டிப்ஸ்டிக் இங்கே இருக்கும். இந்த இன்ஜின் சீரியல் இதில் வந்து சீரியல் ஒட்டியிருப்பாங்க. அதில் உங்களுக்கு இங்கே மென்ஷனாக இருக்குது டூர்க் டிராக்டர்னு சொல்லிட்டு இங்கே போட்டிருக்கிறாங்க. அது டர்க்கியில் இருக்கக்கூடிய CNH பிளான்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா இது மேனுஃபேக்சரிங் ஆகி இந்தியாவில் இம்போர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த BS4 மாடல் பார்த்தீங்கன்னா பாரத் ஸ்டேஜ் 4ன்னு சொல்லிட்டு இங்கே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த ஒரு ஸ்பெஷாலிட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்ஜின் ஆயில் கூலிங்கும் கொடுத்துட்டாங்க, டீசல் கூலிங் கொடுத்துருக்காங்க, ஆயில் கூலிங் கொடுத்துருக்காங்க, டர்போ இன்டர் கூலரு, ரேடியேட்டர் எல்லா ஏரியாலையுமே பார்த்தீங்கன்னா கூலிங் சிஸ்டம் வச்சு பக்காவாக பார்த்தீங்கன்னா CRDI இன்ஜின் வந்து கொடுத்துருக்காங்க. டிராக்டரோட ஃபியூல் சிஸ்டம் CRDI பம்புக்கு பார்த்தீங்கன்னா டிராக்டரோட ரைட் சைடில் வந்து கொடுத்துருப்பாங்க. இதுதாங்க பம்பு, CRDI பம்பு. இந்த பம்பு மூலமாக ப்ரெஷர் ஆகி பார்த்தீங்கன்னா காமன் ரயில் யூனிட் மூலமாக பார்த்தீங்கன்னா ஹை ஃபோர்ஸ் ஆகியும், அந்த ஹை ஃபோர்ஸ் மூலமாக பார்த்தீங்கன்னா ஹை ப்ரெஷர் ஃபியூல் இன்ஜெக்ஷன் ஆகும். அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா அந்த ரயில் பைப் மூலமாக ப்ரெஷரைஸ் ஆகி உங்களுக்கு வந்து டீசல் சிஸ்டம் வந்து ஒர்க் ஆகுங்க. இதுதாங்க பம்பு, ரோட்டரி பம்பு, CRDI பம்பு. ஃபியூல் ஃபில்டர் எலமெண்ட்ஸ்ன்னு பார்த்தா டீசல் டேங்க் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இதோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 65 லிட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த ஃப்ளோட் ஃபில்டருக்கு வரும். இங்கே ஒரு ஃபில்டர் யூனிட், இங்கே ஒரு சென்சார் கிட்ட வந்து மாட்டியிருப்பாங்க. அதுக்கப்புறம் இதிலேருந்து ஃப்ளோட் ஆகி பார்த்தீங்கன்னா டீசல் ஃபில்டர் 2 ஃபில்டருக்கு வந்து போகும். 2 ஃபில்டர் மூலமாக ஃபில்டர் ஆகி பார்த்தீங்கன்னா டீசல் வந்து பம்புக்கு போகிற மாதிரி டிசைன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இதில் அந்த EGR செக்ஷன் பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருப்பாங்க. எக்ஸாஸ்ட் கேஸ் ரீசர்க்குலேஷன் சிஸ்டம். எக்ஸாஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குங்க, சிம்பிளாக இருக்கும். எக்ஸாஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா நீட்டாக வச்சு கொடுத்துருக்குறாங்க. இன்ஜினுக்கு கூலிங் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா ஃபேனெல்லாம் பார்த்தீங்கன்னா டிசைன்லாம் மாற்றிக்கிறாங்க. ஸோ கூலிங் வந்து நல்லா இருக்குங்க. இன்ஜின் கூலிங் வந்து மற்ற ஏரியா எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் இன்ஜின் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும். அடுத்து ஆக்சில்லாம் பார்த்தா இதில் ஃப்ரண்ட்டில் வந்து பிளான்ட்ரி ஆக்சில் கொடுத்துருக்காங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா அப் ரிடக்ஷனு, புல்கி ரிடக்ஷன் ஆக்சில், புல் பினியன் ஆக்சில் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் ஆக்சில் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவி டியூட்டி ஆக்சில். ரிடக்ஷன் யூனிட் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கும். இந்த ஹப்பில் பார்த்தீங்கன்னா ரிடக்ஷன் யூனிட் கொடுத்துருப்பாங்க, பிளான்ட் ரிடக்ஷனு. ஆக்சில் நல்லா ஹெவி டியூட்டி ஆக்சிலுங்க. CNH ஆக்சில் வந்து கொடுத்துருக்காங்க, நல்லா ஹெவி டியூட்டி ஆக்சில். ஸ்டேரிங்னு பார்த்தா இதில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸ்டேரிங் பம்ப் பார்த்தீங்கன்னா ஆக்சிலுக்கு பின்னாடி இருக்கும். அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கான டைராய்டு பார்த்தீங்கன்னா ஆக்சிலுக்கு ஃப்ரண்ட்டில் கொடுத்துருப்பாங்க. இதில் ஃபேக்ட்ரி ஃபிட்டாடாக பார்த்தீங்கன்னா மக்கார்டு ஆப்ஷன் வரும் ஃப்ரண்ட் டயருக்கு. இதில் ஃப்ரண்ட் டயர் ஆப்ஷன்னு பார்த்தா 11.2க்கு 24ங்கிற டயர் ஆப்ஷன் வரும் 65 HP. 75 HP போகிறப்ப பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டில் 12 சைஸு, பின்னாடி 18 சைஸு வருங்க. 65 HP பார்த்தீங்கன்னா 11 சைஸு, பின்னாடி 16.9க்கு 30ங்கிற டயர் ஆப்ஷன் வருங்க ஃப்ரண்ட் டயர் ஆப்ஷன். இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா இப்போ புல்லிங் பவர் வந்து நல்லா இருக்குங்க. வீல் பேஸ் வந்து ரொம்ப கம்மி,
அதே மாதிரி டர்னிங் ரேடியஸ் வந்து நல்லாயிருக்கும். கட் ஆக்சில் கொடுத்ததுனால பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் லிஃப்ட் வந்து கம்மியாக தான் இருக்கும். நல்ல ஒரு வெயிட் பேலன்ஸ்டான டிராக்டருங்க இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா. அதாவது அந்த வெயிட் டிசைனில் பார்த்தீங்கன்னா வெயிட் பேலன்சிங்கில் சென்டர் ஆஃப் கிராவிட்டி பார்த்தீங்கன்னா கரெக்டாக வச்ச டிசைன் இதுதாங்க. இந்த ஆக்சிலுக்கு வந்து இந்த டிசைன் வந்து கரெக்டாக செட் ஆகிருக்கும். கீழே கிரவுண்ட் கிளியரன்ஸ் இந்த டிராக்டரில் நல்லாயிருக்கும். சைடு போர்ஷன்லேருந்து பாருங்கள். கீழே அண்டர் கார்டு ஒர்க்குன்னு சொல்லிட்டு சிம்பிளாக போட்டால் போகுது. ஃப்ரண்ட் டிரைவுக்குமே பார்த்தீங்கன்னா ஸ்டீல் பைப் வந்து கொடுத்துருப்பாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியாவில் வாழை ஓட்டுறீங்களே பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாம் கார்டெல்லாம் எதுவுமே கொடுக்குறதில்ல. கார்டு கொடுக்காத வரைக்கும், கார்டு சிம்பிளாக போகிற வரைக்கும் வாழையில் வந்து லாக் ஆகி நிற்காதுங்க, நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து ஆப்ரேட்டர் ஸ்பேஸுக்கு பார்த்தீங்கன்னா கிளாசிக் டிசைனுக்கு இதுங்க என்ன ஒரு டிஃப்ரென்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா சைடில் ஹீட் கார்டு கொடுத்துருப்பாங்க. பிளாட்ஃபார்ம் ஒர்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மேட் ஃபினிஷிங் வந்து கொடுத்துருப்பாங்க. இதுவுமே நல்லா நீட்டாக இருக்குது. ஹீட் கார்டு கொடுத்ததுனால ஹீட் எதுவும் வராதுங்க. இதுலேயுமே ஒரு ஹேண்டில் மாதிரி கொடுத்துருப்பாங்க. மேலே நல்லா ஹைட்டான ஃப்ளவர் ஒர்க் வந்து கொடுத்துருக்காங்க. ஆப்ரேட்டருக்கு வந்து நல்லா சேஃப்டியாக இருக்கும். நல்லா எக்கனாமிக்காக டிசைன் பண்ணிக்கிறாங்க. சீட்டுமே பார்த்தீங்கன்னா நல்லா குஷனிங் சீட்டு கொடுத்துருப்பாங்க. சைடில் வந்து ஆர்ம் ரெஸ்ட் கொடுத்துருப்பாங்க, சீட் பெல்ட் கொடுத்துருப்பாங்க. இந்த ஒரு ஆப்ஷன்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு ஸ்பெஷல் என்னென்னா இந்த ரோல் ஓவர் கெனாப்பி வந்து ரொம்ப முக்கியங்க. ரோப்ஸு, இந்த ரோப்ஸ் கொடுக்கறதுனால இன்னொரு இதுனா சேஃப்டினா, இப்போ டிராக்டரே ஏதாச்சும் ஒரு இடத்துல அப்சைட் ஆகுதுன்னா இந்த ரோப்ஸ் கொடுத்தா இது வந்து அவ்வளோ சீக்கிரம் பெண்ட் ஆகாது. இது ஒரே ஒரு பைப்பு, ரெக்டாங்கிள் பைப்பு, நல்லா ஹெவியான பைப்பு. அதனால் பார்த்தீங்கன்னா டிராக்டரே அப்சைட் ஆகுதுனால ஆப்ரேட்டருக்கு வந்து நல்லா சேஃப்டியாக இருக்கும். நம்ம நார்மலாக போடுற டாப்பை விட பார்த்தீங்கன்னா இந்த ரோப் ஸ்டாப் வந்து நல்லா சேஃப்டியாக இருக்கும் ஆப்ரேட்டருக்கு. அதாவது டிராக்டர் இண்டஸ்ட்ரியில் ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய டாப்னா அது இதுதான், இல்லைன்னா கேபின். இந்த ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று தான் யூஸ் பண்ணணும். நம்ம ஏரியாவில் எக்கனாமிக்கலாக யூஸ் பண்ணுங்கிறக்காக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லோக்கலில் வந்து டாப் ஒர்க் வந்து பண்ணுறோம். இந்த டாப் ஒர்க்கில் வந்து நம்ம ஏரியாவில் என்ன ஒரு மைனஸ் சொல்கிறாங்கன்னா மழை காலத்தில் வந்து மழை உள்ள அடிக்கும், வெயில் சாயந்தரம் ஆகுது, காலையில் நேரம் ஆகுதுன்னா நம்மளுக்கு வந்து ஆப்ரேட்டருக்கு வெயில் அடிக்கும் அப்படின்னு ஒரு ஃபீட்பேக் வந்து சொல்லுவாங்க. அந்த ஒரு மைனஸ் மட்டும்தான் இதில் இருக்குது. மற்றபடி பார்த்திங்கன்னா ஆப்ரேட்டருக்கு வந்து நல்லா சேஃப்டியாக இருக்கும். டிராக்டருக்கும் பார்த்திங்கன்னா இது வந்து நல்லா லுக்காக இருக்கும். அதுக்கடுத்து வியூ பார்த்திங்கன்னா நல்லா இருக்குதுங்க, நீட்டாக இருக்குது, எந்த இதுவும் இல்லை. சைட்லலாம் மட் கார்டெல்லாம் கொடுத்துருப்பாங்க ஃப்ரண்ட் வீலுக்கு. கன்சோல் ஒர்க் வந்து நல்லா நீட்டாக இருக்கும். டிராக்டரை பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் இந்த மாதிரி மாடல் இல்லாதனால பார்த்திங்கன்னா நல்லா எடுப்பாக தெரியும் இந்த டிராக்டர் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும். கிளாசிக் டிசைன் பார்த்திங்கன்னா கிளாசிக் டிசைன் தாங்க. என்னதான் ஒரு நியூ டிசைனே வந்தாலும் கிளாசிக் லுக்கு வந்து எப்போவுமே வந்து வேல்யூ வந்து போகாது. அதனால தான் பார்த்திங்கன்னா கிளாசிக் டிசைனில் வந்து நியூ ஹாலண்டில் கொடுத்துருக்காங்க. கன்சோல் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் நீட்டாக இருக்கும். கன்சோலில் உங்களுக்கு எல்லாமே தெரியும், சென்சார் டைப்பில் கொடுத்துருவாங்க. மேலெல்லாம் சென்சார்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. இன்ஜின் ஆயில் ப்ரெஷரு, பேட்ரி சார்ஜ் ஆகுதான்னு சொல்லிவிட்டு அதுக்கான சென்சாரு, இந்த மாதிரி பார்த்திங்கன்னா எல்லா ஏரியாவுக்கும் சென்சார் வச்சு கொடுத்துருப்பாங்க. இதில் ஃபியூயல் மீட்ரு இருக்கும், டெம்பரேச்சர் மீட்ரு இருக்கும், ஆர்பிஎம் மீட்ரு, ஹவர்ஸ் வந்து டிஜிட்டல் கவுண்ட் ஆகும். ட்ரிப்பு வந்து உங்களுக்கு மென்ஷன் ஆகும், எத்தனை ஹவர் வந்து ட்ரிப் ஹவர் ஓடி இருக்குன்னு சொல்லிவிட்டு அதை சேஞ்ச் பண்ணுறதுக்கான டயலோட பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்துடுங்க. அதோட நீங்கள் ஈகோ பவரை செலக்ட் பண்ணுறீங்கன்னா அது உங்களுக்கு வந்து இங்கே மென்ஷன் ஆகும். ஈகோ பவர் செலெக்ஷன் வந்து இங்கே கொடுத்துருப்பாங்க. ஸ்டேரிங் வீலுக்கு கீழே கொடுத்துருப்பாங்க. 3 ஆப்ஷன் வந்து இருக்குது. ஸ்டேரிங் வீலும் நல்லா நீட்டாக இருக்குதுங்க. ஃபாரின் டிசைனில் பார்த்திங்கன்னா நல்லா ஆப்ரேட்டரெல்லாம் காலில் தான் எதுவும் இடிக்காமல் பார்த்திங்கன்னா நல்லா ஹைட்டாக கொடுத்துருப்பாங்க. அது நல்லா நீட்டாக இருக்கும். கன்சோலுக்கு பக்கத்தில் இண்டிகேட்டர் இருக்கும், ஹேண்ட் ரேஸ் இருக்கும், அதே மாதிரி ஹசார்ட் சுவிட்ச் இருக்கும். கீ பேரல் இங்கே கொடுத்துருப்பாங்க. ஹாரன் அதுக்கு பக்கத்தில் ஹாரன் இருக்கும். மொபைல் ஃபோன் ஓடுற இங்கே இருக்கும். இது சார்ஜிங் போர்ட்டோடு இருக்கும், 12 வோல்ட் சார்ஜிங் போர்ட்டோடு இருக்குங்க. மெயின் லைட்டிங் கண்ட்ரோல் இங்கே இருக்குங்க, ஹெட்லைட் கண்ட்ரோல் இதெல்லாமே பார்த்திங்கன்னா இங்கே இருக்கும். டீசல் டேங்க் பார்த்திங்கன்னா ஃபில்லிங் பாயிண்ட்டு இங்கே இருக்குங்க. அதுக்கடுத்து ஆப்ரேட்டர் ஏரியா பொறுத்த வரைக்கும் குறைய சொல்ல முடியாதுங்க. நல்லா நீட்டாக கொடுத்துருக்குறாங்க. அதில் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லை. நல்லா மேட் ஃபினிஷிங்கோடு கொடுத்ததுனால நம்ம ஆப்ரேட் பண்ணுறப்போ கால் இது பட்டா ஹீட் ஆயிருமோ, இல்லை பாடியில் பட்டா இதாயிருமோ அப்படிங்கிற பிரச்சனையெல்லாம் இல்லை. அந்த வகையில் பிரச்சனையும் இல்லை. மெயினாக இந்த யூஜி கிரிப்பர் கீர் பாஸில் பார்த்திங்கன்னா மெயின்டெனன்ஸ் ஒர்க்குன்னு சொல்லிட்டு அதிகமாக வராது. மேஜராக எந்த மெயின்டெனன்ஸும் வராது. கரெக்டாக சர்வீஸ் வந்துட்டு பண்ணிகிட்டு இருந்தால் கரெக்டாக ஆயிலை மாற்றினாவே உங்களுக்கு போதுங்க. நல்ல ஒரு லைஃப் கொடுக்கும் இந்த கீர் பாஸை பொறுத்த வரைக்கும். இதில் கிளச்சுன்னு பார்த்தா டபுள் கிளச் வந்து கொடுத்துருக்குறாங்க. பிடிஏ கிளச் இங்கே இருக்கும், மெயின் கிளச் இங்கே இருக்கும், டபுள் கிளச் கொடுத்துருக்குறாங்க. கிளச்சை ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் இது லீஃப் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. கிளச் லைஃபும் நல்லாயிருக்கும் நியூ ஹாலண்டை பொறுத்த வரைக்கும். அதுக்கடுத்து பிரேக்ஸ் பார்த்திங்கன்னா இதில் OIB பிரேக்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. பிரேக்கும் நல்லா இருக்குங்க. பார்க்கிங் பிரேக்கிங் இருக்கும்.
அதுக்கடுத்து கீர் பாஸை பொறுத்த வரைக்கும் 2 ஆப்ஷன் இருக்குது. சிங்க்ரோ மெஸ், கான்ஸ்டன்ட் மெஸ்ஸுங்கிற மாதிரி 2 ஆப்ஷன் வந்து கொடுக்குறாங்க. 12+3 கீர் பாஸு. இதில் க்ரீப்பர் ஆப்ஷனோட வருங்க. க்ரீப்பர் ஸ்பீடுன்னு பார்த்தா இதில் 600 மீட்டர் க்ரீப்பர் ஸ்பீடோட வரும். 600 மீட்டர் ஸ்பீடோட வருங்க க்ரீப்பர் ஸ்பீடுன்னு பார்த்தா. பாஸில் பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஷியல் லாக் இருக்கும். 4 wheel ஆன் ஆஃப் பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாமே இங்கே இருக்குங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் பொசிஷனு டிராஃப்ட் லிவர் இருக்கும். லிஃப்டாமேட்டிக் ஆப்ஷனோட வருங்க. இதில் உங்களுக்கு 2 way DC வந்துடும் ஃபேக்ட்ரி ஃபிட்டடாக. அதுவுமே ஆப்ஷன்லாம் இருக்குதுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக்ஸில் ஐசோலேட் வால்வு இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டிஆர்சி வால்வு இருக்கும். சென்சோமேட்டிக் நாப்பு இதெல்லாமே கொடுத்துருக்குறாங்க. சென்சோமேட்டிக் நாப் பார்த்தீங்கன்னா டிராஃப்ட் செட்டிங்கில், அதாவது கலப்பை அளவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். மேலே வச்சிங்கன்னா சென்சிங் வந்து நல்லா ரெஸ்பான்ஸ் இருக்கும். சின்ன லோடுக்கு பார்த்தீங்கன்னா தூக்கி விட்டே வரும். கீழே போக பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்ஸ் வந்து கம்மியாகும். எனக்கு வந்து ரொம்ப ஸ்பீடாக இருக்கணும், ஓரளவுக்கு டெப்த்து வந்தால் போதுன்னா மேலே வச்சுக்கலாம். நான் ரொம்ப டெப்த்து வச்சு ஓட்டணும் அப்படின்னா கீழே தள்ளி விட்டுக்கலாங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து நியூ ஹாலண்டில் ஒரு ஸ்பெஷலாக இருக்குது. வேறு எந்த பிராண்ட்லேயும் கிடையாதுங்க. டிராஃப்ட் லிவர் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இதை அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா சென்சிங் வந்து உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் ஆகிக்குங்க. இந்த ஒரு ஸ்பெஷலான ஆப்ஷன் வந்து நியூ ஹாலண்டில் மட்டும்தான் இருக்குது. இதில் பிடிஓவில் ஆப்ஷன்னு பார்த்தா 540 இருக்கும். கிரவுண்ட் ஸ்பீட் பிடி அந்த மாதிரி 2 ஆப்ஷன் வந்து இருக்குது பிடி ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும். இன்ஜினியர் கீர் பாஸ் ஆயில் ப்ரீத்தர் பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருப்பாங்க. ப்ரீத்திங் யூனிட் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு ரிங்கு மாதிரி எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்குறாங்க. உள்ளே எதுவும் போகாமல், டஸ்ட் எதுவும் போகாமல் இருக்கிறதுக்காக இந்த ஒரு அடிஷ்னலாக இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஃபெண்டர் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் நீட்டாக இருக்குங்க. டெயில் லேம்பு நல்லா நீட்டாக இருக்கும். சைடில் உட்காரங்களுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் மாதிரி இருக்கிறதுக்கு இங்கே ஒரு கார்டும் கொடுத்துருக்குறாங்க. இதில் டயர் ஆப்ஷன்னு பார்த்தா பின்னாடி பார்த்தீங்கன்னா 16.9க்கு 30 டயர் ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அதுக்கடுத்து ஆக்சில் பார்த்தீங்கன்னா இதில் அப்டிடக்ஷன் ஆக்சில் வந்து கொடுத்துருப்பாங்க. கட் ஆக்சில்னு சொல்லுவாங்க. இந்த ஆக்சில் டைப் பார்த்தீங்கன்னா ஆக்சில் ஒர்க்கு பொறுத்த வரைக்கும் நல்லா ஹெவி டியூட்டியாக இருக்கும். இந்த மாதிரி ஆக்சிலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் லோடு போடுறீங்க, பின்னாடி ஏதாவது ஹிட்ஸில் லோடு மாட்டுறீங்க, இல்லை ட்ரெய்லர் பெட்டில் ஹூக் பெட்டில் லோடு போடுறீங்கன்னா அந்த லோடு ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா டிராக்டரோட சென்டரில், அதாவது வந்து பின்னாடி ரியர் ஏரியாவில் மட்டும் உட்காரும். அதனால் வந்து ஃப்ரண்ட் ஏரியாவுக்கு வந்து போகாது லோடு. அதனால் ஃப்ரண்ட் லிஃப்ட் வந்து இந்த மாதிரி டிராக்டரில் பார்த்தீங்கன்னா ஆன்டி லிஃப்ட்டுன்னே சொல்லலாம். லோடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பின்னாடியே உட்காரதுனால ஃப்ரண்ட் ஏரியாவுக்கு போகிறதுனால ஃப்ரண்ட் லிஃப்ட் வந்து மேக்ஸிமம் இருக்காது. அதாவது வந்து ஸ்ட்ரெயிட் ஆக்சிலில் வந்து ஒரு இடத்துல வந்து டிராக்டர் ஒரு லோடோட போட்டு ஃப்ரண்ட் லிஃப்ட் ஆகுதுன்னா அந்த இடத்துல வந்து இது வந்து ஃப்ரண்ட் லிஃப்ட் ஆகாமல் இழுத்துட்டு போங்க. அதோட இந்த மாதிரி புல்கீர் ஆக்சில் கொடுத்ததுனால சடன் டார்க் இருக்கும். அப்புறம் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, அந்த ரிடக்ஷன் யூனிட் பூராமே ஹப்பு கிட்ட வந்துடுறதுனால டயருக்கு வந்து நல்லா வெயிட்டு மாறுது. வீல் வெயிட்டே போடாட்டியும் இது ஒரு வெயிட் மாறு. அதனால் பார்த்தீங்கன்னா வெயிட் வந்து டயரில் உட்கார்றதுனால நல்ல ட்ராக்ஷன், க்ரிப்பு வந்து நல்லாயிருக்கும் இந்த மாடலை பொறுத்த வரைக்கும். அதுக்கடுத்து ஹைட்ராலிக்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் அஸ்டன் ரேம்போட வருங்க. 2500 கிலோ லிஃப்டிங் கெப்பாசிட்டி வரும். 2 way DC வந்துருங்க. அஸ்டன் ரேம்ப் பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருப்பாங்க. சென்சிங்கில் பார்த்தீங்கன்னா இதில் 24 பாயிண்ட் சென்சிங் பாயிண்ட் இருக்குது. அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். இதுலேயும் மேலேயும் ஒரு ஹோல்ஸ் இருக்குது, கீழே ஒரு ஹோல்ஸ் இருக்குது. இதை மாற்றி யூஸ் பண்ணிங்கன்னா ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி இம்ப்ளிமெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இதை வந்து மாற்றி போட்டு யூஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்காக நியூ ஹாலண்டில் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்பெஷலான ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து நீங்கள் கீழ் ஹோல்ஸில் போட்டிங்கன்னா சென்சிங் வந்து நல்லா இருக்குங்க. கலப்பை அளவுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இதில் பெட்டை வேணாலும் லாக் பண்ணிக்கலாங்க. PTO இம்ப்ளிமெண்ட்டுக்கு இதை போட்டு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா பெட்டை லாக் பண்ணிக்கலாம். இல்லை இப்போ ரொம்ப ஹெவியான PTO இம்ப்ளிமெண்ட் போடுறேன்னா தனியாக இங்கே ஒரு பெட்டே போட்டுக்கிறது நல்லது. அதுக்கடுத்து PTO செக்ஷன் இங்கே கொடுத்துருப்பாங்க. ஹிச் ஒர்க்கு பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குங்க. நல்லா குவாலிட்டியாக கொடுத்துருக்குறாங்க. இது அட்ஜஸ்ட்மெண்ட்டுமே பார்த்தீங்கன்னா செயின் டைப்பில் கொடுத்துருக்குறாங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் போகாதுங்க. நியூ ஹாலண்டில் கொடுக்குறது இது வெயிட்டோட கொடுத்துருப்பாங்க. இந்த பொசிஷனை இப்படியே இந்த ஒரே பொசிஷனை மெயின்டைன் பண்ணால் ரொட்டேட் ஆகாமல் இருக்கிறதுக்கு அடிஷ்னலாக வெயிட்டும் கொடுத்துருப்பாங்க. நல்லா நீட்டாக இருக்கும் ஹிச் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும். இந்த டிராக்டரில் பார்த்தீங்கன்னா இப்போ CRDI இன்ஜின் கொடுத்ததுனால சர்வீஸ் இன்டர்வல் வந்து அதிகம் பண்ணிக்கிறாங்க. 600 மணி நேரத்துக்கு ஒருக்கா இன்ஜின் ஆயில் சர்வீஸ் பண்ணால் போதும். பின்னாடி கீர் பாஸ் ஆயில் பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் 1000 மணி நேரத்துக்கு ஒருக்கா பண்ணுறதாங்க. வாரண்டின்னு பார்த்தா இதில் 6 வருஷம் வாரண்ட்டி வந்து கொடுக்குறாங்க. வாரண்ட்டி கவரேஜ், ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக தெரியணுன்னா உங்கள் ஏரியாவில் இருக்கிற டீலர்ஷிப் கேளுங்க. ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்டில் இருக்கிறீங்கன்னா ஈரோடு டிஸ்ட்ரிக்டோட டீலர்ஷிப் நம்பர் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க. இதோட மைலேஜ் வந்து கேட்பீங்க. மைலேஜ் வந்து எவ்வளோ போகும், டீசல் வந்து எவ்வளோ போகுன்னு கேட்பீங்க. ரொம்ப ஹெவியான யூசேஜுக்கு பார்த்தீங்கன்னா 7 லிட்டர் டீசல் வந்து போகுங்க. நார்மலான யூசேஜுக்கு பார்த்தீங்கன்னா 4 to 4.5 லிட்டர் பார்த்தீங்கன்னா டீசல் வந்து போகுங்க.
இந்த டிராக்டரில் கொடுத்துருக்கிற ஆப்ஷன்லாம் எப்படி இருக்குது, கிளாசிக் டிசைனில் கொடுத்தது வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் கீழே ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பதிவுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.